Hi students, I am Malar. Welcome back to my channel. In this video, 12th Standard Maths, Chapter 9, Exercise 9.3, Problem number 2, 4th option. Paapum. Vanga enna question kuduthirukkaangan paakalam. Integral 0 to pi, x log of 3 plus cos x divided by 3 minus cos x into dx. Okay, ma. In the problem, konja different ana problem, konja important problem koda. Konja nareya steps varum. I mean, nareya steps miss. Rendu moonu property nama apply panna vendi varum. So, konja careful ah gavanichukonga. Kuduthukka problem nama I eduthukalam. I equal to integral 0 to 2 pi x log of 3 plus cos x divided by 3 minus cos x into dx. Okay, ma'am. Namakku oru property theriyum. Adhaadu integration lower limit vandu 0 la aarambichu upper limit endha number ah irundhalum paravaalla. X into f of x. Appadi oru format la irundhuchuna property number 12 namma apply pannalam. Idhula x ingiradhu idhu vandha x. Idhu vandu f of x. Okay, ma property namba enna nu paakalam. Adhu enna property na integral 0 to a f of x into dx apdi irundhuchuna andha limit la vandha namakku paadhi aagum seriyama a adhu munnadi varum a by 2 integral 0 to a f of x into dx. Okay, ma idhu namma eppo apply pannalana f of rendu limit namma add panna porom 0 plus a. Rendu limit add pannum bodhu namakku enna kedaikum a kedaikum. So a minus x equal to f of x. Indha condition satisfy aana mattum dhaan nama indha property apply panna mudiyum. Okay va? First ipo nama enna panna porona indha property I mean indha condition vandu satisfy aagudha first check pannuvom. Check pandradhukku idhu neenga mind layum pannalam separate ah pannalam na ungalku direct ah vandu apply panni kaamikiren. Ipo f of x equal to nama ipo property apply panna porom. Enna property na that's in the condition irukkaanu check pannalam. First f of rendu limit add panna porom 0 plus 2 pi na namakku enna kedaikum 2 pi minus x. Okay ma rendu limit add pandrathu a minus x equal to x engala irukudho andha edathula nama limit apply panna porom seriyama appo indha idhu dhaan namakku f of x illaya appo indha term mattum dhaan nama edukka porom indha edathula log of bracket pottukonga 3 plus cos of rendu limit add pannum bodhu namakku 2 pi illaya so 2 pi minus x the whole divided by 3 minus cos of x க்கு பதிலா 2 pi minus x புரிஞ்சதாமா ஏன்டா வந்து ரெண்டு லிமிட் ஆட் பண்றது 0 plus 2 pi னா 2 pi so 2 pi minus x x can be replaced by addition of 2 limit minus x அதுதான் அந்த கண்டிஷன் ஓகே இப்போ நம்ம பார்க்கலாம் இந்த இடத்துல நமக்கு ஒரு தட்ஸ் ட்ரிகனோமெட்ரிக் ஐடென்டிட்டி இருக்குது இது வந்து ஆல் சில்வர் டீ கப்ஸ் சரியாமா 2 pi minus x ना நமக்கு எந்த குவாட்ரன்ட் வரும் 4th குவாட்ரன்ட் வரும் புரியுதாமா 4th குவாட்ரன்ட்ல cos வந்து பிளஸ் தான் சோ 2 pi minus x அப்போ cos 2 pi minus x க்கு பதிலா என்ன பண்ணலாம் cos x புரியுதாமா அப்போ இந்த இடத்துல நமக்கு எப்படி ரிப்ளேஸ் ஆகுதுன்னு பாருங்க இந்த ஸ்டெப் f of 2 pi minus x equal to log of bracket 3 cos 2 pi minus x ங்கிறது cos x 3 plus cos x divided by 3 இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம் cos 2 pi minus x ங்கிறது cos x ஓகேமா cos x இப்போ நம்ம கம்பேர் பண்ணலாம் பாப்போம் இப்போ பாருங்க இந்த டம் கடச்சிச்சா log 3 plus cos x 3 plus cos x divided by 3 minus cos x இந்த டம் என்னமா இந்த ஹோல் டம்க்கு பதிலா நாம என்ன எழுதலாம் f of x எழுதலாமா f of x எழுதலாம் ஓகே அப்போ f of 2 pi minus x equal to நமக்கு f of x னு கிடைச்சிருக்கு இந்த கண்டிஷன் நமக்கு சாட்டிஸ்பை ஆகுது சோ சாட்டிஸ்பை ஆகுறதுனால ப்ராப்பர்ட்டி நம்பர் 12 ல நம்ம அப்ளை பண்ணலாம் புரிஞ்சதாமா இத வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க மைண்ட் வாய்ஸ்ல நீங்க பண்ணலாம் பட் நீங்க சைடுல வந்து வொர்க் அவுட் பண்றது நான் ரிவைஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும் இல்லையா எப்படி எல்லாம் நமக்கு வந்துங்கிறது தெரியும் இல்லையா அதுக்காக இத ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ண போறோம் அப்ளை ப்ராப்பர்ட்டி நம்பர் 12 சரியாமா ப்ராப்பர்ட்டி நம்பர் 12 வந்து டார்க் இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம் அப்ப i equal to எப்படி மாறுதுன்னு பாருங்க தட்ஸ் லிமிட் எப்படி மாறும் a by 2 இல்லையாமா அப்ப லிமிட்ல பாதி அப்ப a by 2 னா 2 pi 2 pi ல பாதி நம்ம வர நமக்கு pi தட்ஸ் சரி லிமிட்ல பாதி இல்லையாமா லிமிட்ல பாதினா நமக்கு pi னு கிடைக்கும் சோ pi இன்டகிரேஷன் 0 to a 0 to 2 pi லோயர் லிமிட் சேம் தான் சரியாமா லோயர் லிமிட் சேம் f of x இல்லையா அதாவது a by 2 0 to a f of x into dx இங்க ஃபங்ஷன்ங்கிறது யாரு log log of 3 plus cos x divided by 3 minus
cos x. Okay, ma'am. Into dx. Okay. இப்போ இன்னொரு ப்ராப்பர்ட்டி நம்ம இந்த ஸ்டெப்ல அப்ளை பண்ண போறோம். ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணும்போது அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதா நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி என்னதுன்னா ப்ராப்பர்ட்டி நம்பர் 10. அது எப்படி மாறுதுன்னா பாருங்க 0 to 2a f(x) dx அப்படி இருந்துச்சுனா லோயர் லிமிட் வந்து 0 0 to something அப்படி இருந்துச்சுனா எப்படி மாறும் பாருங்க 2 into integral 0 to a f(x) dx புரியுதாமா? அந்த 2a ல இருக்கிற 2 வந்து நமக்கு ஃப்ரண்ட்ல வந்துரும். லிமிட்ல நமக்கு பாதி ஆகும். 2a ல பாதி வந்து நமக்கு a. சோ 0 to a f(x) dx எப்போ இந்த ப்ராப்பர்ட்டி சாட்டிஸ்ஃபை ஆகும்? தட் இஸ் f of addition of 2 limit 0 plus 2a னா 2a minus x equal to f(x). இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் நம்ம வந்து இந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ண முடியும். இப்போ நம்ம செக் பண்ணுவோம் இந்த இந்த இடத்துல செகண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து ஒபே ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எஃப் ஆஃப் அடிஷன் ஆஃப் டூ லிமிட் நம்ம நமக்கு என்னமா கிடைக்கும்? 0 டு 2 பை. அப்போது 2π மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இப்போ தான் நம்ம செக் பண்ணோம். சேம் ஸ்டெப்பு தான். ஓகே, நீங்கள் பார்த்துக்கோங்க. லாக் ஆஃப் ப்ராக்கெட் 3 ப்ளஸ் காஸ் ஆஃப் 2π மைனஸ் இந்த எக்ஸுக்கு பதிலாக அடிஷன் ஆஃப் 2 லிமிட் 2π மைனஸ் எக்ஸ் டிவைடட் பை 3 மைனஸ் காஸ் ஆஃப் 2π மைனஸ் எக்ஸ். ஓகேம்மா? ஓகே, இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். எஃப் ஆஃப் 2π மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு லாக் ஆஃப் ஆல்ரெடி தெரிஞ்சதுனால கொஞ்சம் இதே ஸ்டெப் தான் ரிப்பீட் ஆகுது. 3 ப்ளஸ் காஸ் 2π மைனஸ் எக்ஸ்னா 2π மைனஸ் டீட்டா காஸ் டீட்டா. அப்போது 3 ப்ளஸ் காஸ் எக்ஸ் டிவைடட் பை 3 மைனஸ் காஸ் எக்ஸ். இது வேறு ஒன்றும் இல்லை. எஃப் ஆஃப் 2π மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ். புரிஞ்சுதாம்மா? இதை நீங்கள் ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணும்போது நமக்கு தெரியணும். நம்ம செக் பண்ணியிருக்கோங்கிறது தெரிய வேண்டி நான் எழுதியிருக்கேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணலாம். பட் நீங்கள் அதை சைடில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது பெட்டர். புரிஞ்சாமா? இப்போ நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சாட்டிஸ்ஃபை ஆகுது இல்லையா? இப்போ நம்ம எழுதலாம் அப்ளை ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி நம்பர் 10. அப்ளை ப்ராப்பர்ட்டி நம்பர் 10 சரியாம்மா? இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணலாம். எப்படி கிடைக்கும் பாருங்கள்? 2ங்கிறது நமக்கு முன்னாடி வந்துடும் இல்லையாம்மா? அப்போ இந்த நமக்கு எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இந்த 2π இருக்கக்கூடிய 2 வந்து நமக்கு முன்னாடி வந்துடும். அப்போ I ஈக்குவல் டு 2π. ஆல்ரெடி ஒரு பை இருக்குமா? ஸோ 2π இன்டகிரேஷன் 0 டு லிமிட்ஸில் நமக்கு பாதி ஆகுது. ஸோ பை இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகே, எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது லாக் ஆஃப் 3 மைனஸ் மைனஸா ப்ளஸ்ஸா? ஓகே, ப்ளஸ் தான். ஓகே, 3 ப்ளஸ் காஸ் எக்ஸ் டிவைடட் பை 3 மைனஸ் காஸ் எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ். ஓகேம்மா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா இப்போது இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ண போகிறோம். அது என்ன ப்ராப்பர்ட்டினா ரொம்ப சிம்பிளான ப்ராப்பர்ட்டி தான். அந்த ப்ராப்பர்ட்டி என்னங்கிறத பார்க்கலாம். அதை நம்ம எழுதிடலாம். ப்ராப்பர்ட்டி நம்பர் 11, அதாவது இன்டெக்ரல் 0 டு 2a எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ் ஈக்குவல் டு தட் இஸ் இன்டெக்ரல் 0 டு 2a எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ் ஈக்குவல் டு 0. ஓகேம்மா? இப்போ நம்ம 0 அப்ளை பண்ண போகிறோம். எப்போனா எஃப் ஆஃப் அடிஷன் ஆஃப் 2 லிமிட் 0 ப்ளஸ் 2a 2a மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ். புரியுதாமா? இந்த மாதிரி நமக்கு கிடைத்தால் ப்ராப்பர்ட்டி நம்பர் 11 அப்ளை பண்ணலாம். அப்போது அந்த கண்டிஷன் வந்து இந்த ஸ்டெப்புக்கு வந்து ஒபே ஆகுதா, கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுதாங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம எழுதலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எஃப் ஆஃப் அடிஷன் ஆஃப் 2 லிமிட்னா நம்ம 0 ப்ளஸ் பைனா பை. ஸோ பை மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இப்போ நம்ம இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். லாக் ஆஃப் ப்ராக்கெட் 3 ப்ளஸ் காஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அடிஷன் ஆஃப் 2 லிமிட் மைனஸ் எக்ஸ். அப்போ பை மைனஸ் எக்ஸ் டிவைடட் பை 3 மைனஸ் காஸ் ஆஃப் பை மைனஸ் எக்ஸ். ஓகேம்மா? இப்போம்மா பாருங்கள், ஆல் சில்வர் டீ கப்ஸ் இல்லையாம்மா? பை மைனஸ் எக்ஸ்னா பை மைனஸ் எக்ஸ்னா செகண்ட் குவாட்ரண்ட் இல்லையாம்மா? செகண்ட் குவாட்ரண்டில் சைன் மட்டும்தான், ப்ளஸ் ரிமைனிங் ஆல் த டேர்ம்ஸ் வந்து நெகட்டிவ் இல்லையாம்மா? அப்போது நமக்கு எப்படி மாறும்? அதை சைடில் எழுதிக்கோங்க. காஸ் ஆஃப் பை மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு காஸ் எக்ஸ், ஆனால் வந்து நெகட்டிவ் வரும் சரியாம்மா? நெகட்டிவ் வரும். அப்போது நமக்கு எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல எஃப் ஆஃப் பை மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு லாக் ஆஃப் 3 மைனஸ், ஓகேம்மா? பை மைனஸ் டீட்டானா காஸ் டீட்டா. அப்போ காஸ் எக்ஸ் தி ஹோல் டிவைட் பை 3. ஆல்ரெடி இங்கே மைனஸ் வரும் இல்லையா? ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ காஸ் ஆஃப் எக்ஸ். ஓகே, இப்போ பாருங்கள், நம்மளுடைய கொடுத்துருக்க ப்ராப்ளத்தில் நியூமரேட்டரில் ப்ளஸ் இருக்குது, டினாமினேட்டரில் நமக்கு மைனஸ் இருக்குது. ஓகேம்மா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தலைகள் எடுக்க போகிறோம். அப்போ நம்ம எப்படி எடுக்கலாம் பாருங்கள்? எஃப் ஆஃப் தலைகள்லாம் வேறு ஒன்றும் இல்லை, இப்படி எடுக்கலாம். லாக் ஆஃப் தட் இஸ் 1/ த டேர்ம் எடுக்க போகிறோம் சரியாம்மா? 1/ த டேர்ம் 1/ த டேர்ம் அதனால் இப்படி எடுத்துக்கலாம். ஓகேம்மா?
3 plus cos x divided by 3 minus cos x the whole power minus 1. புரிஞ்சுதாமா? minus 1 என்னது? 1 by the term. புரிஞ்சுதாமா? இந்த term நான் என்ன பண்ணிருக்கேன்னா 1 by the term எடுத்துக்கிறேன். அதாவது சைடில் எழுதி போடுறேனே. அப்போ நமக்கு ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 1 by 3 minus cos x divided by 3 plus cos x னு எடுத்துருக்கேன். ஓகேம்மா? இப்போ நமக்கு தலைகள் எடுக்கும்போது இது என்னது? 1 by the term தானே? 1 by the term நம்ம என்ன எழுதலாம்? 1 by x எப்படி எழுதலாம்? 1 by x equal to x power minus 1 னு எழுதலாமா? அப்போது 1 by the term x power minus 1 னு எழுதலாம். x-க்கு பதிலாக இந்த டேர்ம். இது நமக்கு நியூமரேட்டர் போயிடும் இல்லையாமா? ஸோ இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள், அக்கார்டிங் டு லாக் ப்ராப்பர்ட்டி. அந்த லாக் ப்ராப்பர்ட்டி நமக்கு என்னமா வரும் பாருங்கள், லாக் ஆஃப் எக்ஸ் பவர் ஏ ஈக்குவல் டு ஏ இன்ட்டு லாக் எக்ஸ் இப்படி கிடைக்குமா? அதாவது லாகுக்கு பவரில் என்ன இருக்கோ அந்த பவர் வந்து நமக்கு முன்னாடி வந்துடும் அக்கார்டிங் டு லாக் ப்ராப்பர்ட்டி இல்லையாமா? அப்போ நம்ம எப்படி எழுதலாம் பாருங்கள், எஃப் ஆஃப் பை மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு லாக் ஆஃப் இந்த மைனஸ் 1 நமக்கு ஃப்ரெண்டில் வந்துடுது, லாக் ஆஃப் 3 ப்ளஸ் காஸ் எக்ஸ் டிவைடட் பை 3 மைனஸ் காஸ் எக்ஸ் புரியுதாமா? இந்த ஹோல் டேர்முக்கு பதிலாக நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்கள், இந்த ஹோல் டேர்ம் நமக்கு தெரியும் இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் இல்லையா? அப்போது இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம், எஃப் ஆஃப் பை மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடச்சிருச்சா? அதாவது 2a மைனஸ் எனி திங், அதாவது ரெண்டு லிமிட் ஆட் பண்ணி மைனஸ் எக்ஸ், இந்த கண்டிஷன் நம்ம அப்ளை பண்ணும்போது மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைத்தால் டோட்டல் நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணலாம், தட் இஸ் ஃபங்க்ஷன் த ஹோல் டேர்ம் ஈக்குவல் டு ஜீரோ, ஆன்சர் வந்து நமக்கு ஜீரோன்னு எழுதலாம். அப்போது இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம், இப்போ நம்ம அந்த கண்டிஷன் எழுதலாம், அப்ளை ப்ராப்பர்ட்டி நம்பர் 11 சரியாம்மா? இப்போ நம்ம அப்ளை பண்ணும்போது ஐக்கு நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், ஐ ஈக்குவல் டு ஜீரோ. எப்படி ஜீரோ கிடைக்குது? அக்கார்டிங் டு தி ப்ராப்பர்ட்டி நம்பர் 11 புரிஞ்சுதாமா? இதான் நமக்கு தேவையான ஃபைனல் ஆன்சர். இது நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. இது நம்ம செக் பண்ணியிருக்கோம், ஒன்லி ஃபார் செக்கிங் ப்ராசஸ் வெதர் த கிவன் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபைட் ஆர் நாட். ஓகே, ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம் தான். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் பொறுமையாக நீங்கள் ரீகால் தட்ஸ் ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இது ப்ராப்ளம் புரியும் சரியாமா? ஈஸியான ப்ராப்ளம் தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ப்ராப்ளம், கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளமும் கூட கொஞ்சம் பார்த்துக்கோங்க.